ఔష్ణేన భార్గస్పత్యః ఔష్ణేన భార్గస్పత్యో భార్గస్పత్యః పౌష్ణేన పౌష్ణేన భార్గస్పత్యో భవతి భవతి భార్గస్పత్యః పౌష్ణేన పౌష్ణేన భార్గస్పత్యో భవతి భార్గస్పత్యో భవతి భవతి భార్గస్పత్యో భార్గస్పత్యో భవతి బ్రహ్మ బ్రహ్మ భవతి భార్గస్పత్యో భార్గస్పత్యో భవతి బ్రహ్మ భవతి బ్రహ్మ బ్రహ్మ భవతి భవతి బ్రహ్మ వై వై బ్రహ్మ భవతి భవతి బ్రహ్మ వై బ్రహ్మ వై వై బ్రహ్మ బ్రహ్మ వై దేవానాం దేవానాం వై బ్రహ్మ బ్రహ్మ వై దేవానాం దేవానాం వై వై దేవానాం బృహస్పతిర్బృహస్పతిర్దేవానాం దేవానాం బృహస్పతిర్బృహస్పతిర్దేవానాం బృహస్పతిర్బ్రహ్మణా బృహస్పతిర్దేవానాం దేవానాం బృహస్పతిర్బ్రహ్మణా బ్రహ్మణా బృహస్పతిర్బృహస్పతిర్బ్రహ్మణైవైవ బ్రహ్మణా బృహస్పతిర్బృహస్పతిర్బ్రహ్మణైవ బ్రహ్మణైవైవ బ్రహ్మణా బ్రహ్మణైవాస్మా అస్మా ఏవ బ్రహ్మణా బ్రహ్మణైవాస్మై ఏవాస్మా అస్మా ఏవైవాస్మై ప్రజా ప్రజా అస్మా ఏవైవాస్మై ప్రజా అస్మై ప్రజా ప్రజా అస్మా అస్మై ప్రజా ప్ర ప్రజా అస్మా అస్మై ప్రజా ప్ర ప్రజా ప్రజనయతి జనయతి ప్రజనయతి ప్రజనయతి వైశ్వదేవో జనగతి జనగతి వైశ్వదేవో భవతి వైశ్వదేవో భవతి భవతి వైశ్వదేవో వైశ్వదేవో భవతి వైశ్వదేవ్యో వైశ్వదేవ్యో భవతి వైశ్వదేవ్యో వై వై వైశ్వదేవ్యో వైశ్వదేవ్యో వై ప్రజా ప్రజా వై వైశ్వదేవ్యో వైశ్వదేవ్యో వై ప్రజా వైశ్వదేవ్య గిరి వైశ్వదేవ్య వై ప్రజా ప్రజా వై వై ప్రజా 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 ఇది ప్రజా ప్రజా ఏవైవ ప్రజా ప్రజా ఏవాస్మా అస్మా ఏవ ప్రజా ప్రజా ఏవాస్మి ప్రజా ఇది ప్రజా ఏవాస్మా అస్మా ఏవైవాస్మి ప్రప్రాస్మా ఏవైవాస్మి ప్ర అస్మై ప్రప్రాస్మా అస్మై ప్రజనగది జనగది ప్రాస్మా అస్మై ప్రజనగది ప్రజనగది జనగది ప్రప్రజనగదీంద్రియమింద్రియం జనగది ప్రప్రజనగదీంద్రియం జనగదీంద్రియమింద్రియం జనగతి జనగదీంద్రియమేవైవేంద్రియం జనగతి జనగదీంద్రియమేవాంద్రియమేవైవేంద్రియమింద్రియమేవైంద్రేణైంద్రేణైవేంద్రేణైవేంద్రేణ ఇంద్రాగ్నేనైంద్రాగ్నేన బలం బలమైంద్రాగ్నేన ప్రజవాయ ప్రజవాయైంద్రాగ్నేనైంద్రాగ్నేన ప్రజవాయ సావిత్రస్య సావిత్ర ప్రజవాయైంద్రాగ్నేనైంద్రాగ్నేన ప్రజవాయ సావిత్రః ఇంద్రాగ్నేనేత్యైంద్ర అగ్నేన
विषमेवास्मा एवैवास्मा
ప్రజా ఏవ మోహయతి ప్రజా ఇది ప్రజా ఏవ
ಮನುರೇವೈವ ಮನರ ಋದ್ಧಿಂ
भवत्यनिष्टं भवति भवत्यनिष्टं वसजा वस
वसया नित्यं भवति भवत्य नित्यं वसया अनित्यं वसया वसया नित्यम् अनित्यं वसया थाथ वसया नित्यम् अनित्यं वसया थाथ वसया वसया थ पात्मी वदेन वसया वसया थ पात्मी वदेन अथ पात्री वदेन पात्मी वदेनाथाथ पात्मी वदेन प्रभात्मी वदेनाथाथ पात्मी वदेन प्रात्मी वदेन प्रभात्मी वदेन पात्मी वदेन प्रचरति चरति प्रभात्मी वदेन पात्मी वदेन प्रचरति पात्मी वदेन पात्मी वदेन प्रचरति चरति प्रचरति तीर्थे तीर्थे चरति प्रचरति तीर्थे चरति तीर्थे तीर्थे चरति चरति तीर्थ एवैव तीर्थे चरति चरति तीर्थ एव तीर्थगेवैव तीर्थे तीर्थगेव प्रैव तीर्थे तीर्थगेव प्रैव प्रैव प्रचरति चरति प्रैवैव प्रचरति प्रचरति चरति प्रचरत्यथो अधो चरति प्रचरत्यथो चरत्यथो अधो चरति चरत्यथो एतर्क्यथो चरति चरत्यथो एतर्हि अधो एतश्चेतश्चथो अधो एतश्चैवैतश्चथो अथो एतश्चैव सौम्या यज्ञ सौम्या भवति भवति सौम्या यज्ञ सौम्या भवति
सौम्यो भवति भवति सौम्यः सौम्यो भवति यथा यथा भवति सौम्यः सौम्यो भवति यथा भवति यथा यथा भवति भवति यथा मृताय मृताय यथा भवति भवति यथा मृताय यथा मृताय मृताय यथा यथा मृताय नस्तरणीम नस्तरणीम मृताय यथा यथा मृताय नस्तरणीम मृताय नस्तरणीम नस्तरणीम मृताय मृताय नस्तरणे घ्रन्ति घ्रन्त्य नस्तरणीम मृताय मृताय नस्तरणे घ्रन्ति नस्तरणे घ्रन्ति घ्रन्त्य नस्तरणे मनस्तरणे घ्रन्ति तादृक् तादृक् घ्रन्त्य नस्तरणे मनस्तरणे घ्रन्ति तादृक् नस्तरणे नित्यनोस्तरणे घ्रन्ति तादृक् तादृक् घ्रन्ति घ्रन्ति तादृगेवैव तादृक् घ्रन्ति घ्रन्ति तादृगेव तादृगेवैव तादृक् तादृगेव तत्तदेव तादृक् तादृगेव तद् एव तत्तदेवैव तद्यद्यत्तदेवैव तद्यत् तद्यद्यत्तद्यदुत्तरार्धवुत्तरार्धेयत्तद्यदुत्तरार्धे उत्तरार्धवुत्तरार्धे यद्यदुत्तरार्धे वावोत्तरार्धे यद्यदुत्तरार्धे वा उत्तरार्धे वावोत्तरार्धवुत्तरार्धे वामध्ये मध्येवोत्तरार्धवुत्तरार्धे वामध्ये उत्तरार्ध इत्युत्तर अर्धे वामध्ये मध्ये वा वामध्ये वा वामध्ये वा वामध्ये वा मध्ये वा वामध्ये मध्ये वा जुहुयाज्जुहुयान् वामध्ये मध्ये वा जुहुयात् वाजुहुयाज्जुहुयात् वा वाजुहुयात् देवताभ्यो देवताभ्यो जुहुयात् वा वाजुहुयात् देवताभ्यात् देवताभ्यो देवताभ्यो जुहुयाज्जुहुयात् देवताभ्यः समदगो समदन् देवताभ्यो जुहुयाज्जुहुयात् देवताभ्यः समदम् देवताभ्यः समदगम् समदन् देवताभ्यो देवताभ्यः समदन् दध्यात् दध्यात् समदन् देवताभ्यो देवताभ्यः समदन् दध्यात् समदन् दध्यात् दध्यात् समदगम् समदन् दध्यात् दक्षिणार्धे दक्षिणार्धे दध्यात् समदगम् समदन् दध्यात् दक्षिणार्धे समदमिदम् दध्यात् दक्षिणार्धे दक्षिणार्धे दध्यात् दध्यात् दक्षिणार्धे वा दक्षिणार्धे दध्यात् दध्यात् दक्षिणार्धे जुहोति दक्षिणार्धे जुहोति जुहोति दक्षिणार्धे दक्षिणार्धे जः केशी च जुहोति दक्षिणार्धे दक्षिणार्धे जः केश दक्षिणार्धे इति दक्षिण अर्धे जः केशी च जुहोति जः केशा वै वा एषा जुहोति जः केशा वै एषा वै वा एषीषा वै पितृणाम् पितृणाम् वा एषीषा वै पितृणाम् वै पितृणाम् पितृणाम् वै वै पितृणाम् दिग् दिक् पितृणाम् वै वै पितृणाम् दिक् पितृणाम् दिग् दिक् पितृणाम् पितृणाम् दिक्षाया गस्वायाम् दिक् पितृणाम् पितृणाम् दिक्षाया दिक्षायाम् दिक् दिक्षाया भैवैव स्वायाम् दिक् दिक्षाया भैव स्वाया भैवैव स्वाया गस्वाया भैव दिशि दिश्येव स्वायागस्तायामेव दिशि एव दिशि दिश्येवैव दिशि पितृन् पितृन् दिश्येवैव दिशि पितृन् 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 दिशि दिशि पितृन् निरवदयते निरवदयते पितृन् दिशि दिशि पितृन् निरवदयते पितृन् निरवदयते निरवदयते पितृन् पितृन् निरवदयत उद्यातृभ्य उद्यातृभ्य निरवदयते पितृन् पितृन् निरवदयत उद्यातृभ्यः निरवदयत उद्यातृभ्य उद्यातृभ्य निरवदयते निरवदयत उद्यातृभ्यो हरन्ति हरन्ति उद्यातृभ्य निरवदयते निरवदयत उद्घातृभ्यो हरन्ति निरवदयति अवदयत दातृभ्यो हरन्ति हरन्ति उद्घातृभ्य उद्घातृभ्यो हरन्ति वामदे वत्यः सामदे वत्यो हरन्ति उद्घातृभ्य उद्घातृभ्यो हरन्ति सामदे वत्यः सामदे वत्यः सामदे वत्यो हरन्ति हरन्ति सामदे वत्यो वै वै सामदे वत्यो हरन्ति हरन्ति सामदे वत्यो वै सामदे वत्यो वै ीसामदे भक्तस्तामदे भक्त्यो वि सौम्य सौम्यो वीसामदे भक्तस्तामदे भक्त्यो वि सौम्यः मदे वत्य इति साम देवत्यः वै सौम्य सौम्यो वै वि सौम्यो यद्यत् सौम्यो वै वि सौम्यो यदे सौम्यो यद्यत् सौम्य सौम्यो यदेवैव यत् सौम्य
गतमना गतमना स्यात् सः
घृतस्य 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 घ
మైత్రా వరుణీమిది మైత్రా వరుణీం వసామాలపద ఆలపదే వసామ్
आलभते वशाम वशाम आलभते मित्रेण मित्रेण आलभते वशाम वशाम आलभते मित्रेण आलभते मित्रेण मित्रेण आलभत आलभते मित्रेण इवैव मित्रेण आलभत आलभते मित्रेणैव आलभत विद्या लभते मित्रेणैव मित्रेण मित्रेणैव यज्ञस्य यज्ञस्यैव मित्रेण मित्रेणैव यज्ञस्य एव यज्ञस्य यज्ञस्यैव यज्ञस्य स्वित्तग्रस्वित्तं यज्ञस्यैव यज्ञस्य स्वित्तम् हरिः ॐ हर हर नमः पार्वती पतये हर हर महादेव கார்த்திக மாசம் சோமவாரம் பரமேஸ்வரனுடைய சந்நிதியில வந்து தரிசனம் பண்ணினாலே சமஸ்த பாபங்களும் போகும். மற்ற கோவிலில் போனா சுவாமி தரிசனம் பண்ணலாம், ஆனா நம்ம ரத்னகிரீஸ்வர சுவாமி கோவில்ல சங்காபிஷேகம், அதுக்கப்புறம் தீபாராதனை, அதோட தொடர்ச்சியாக வேத பாராயணம், இது மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லையும் இப்படி அமையறதில்லை. பல கோவில்ல வேத பாராயணமே இல்லாம இருக்கு. அப்ப எங்க இந்த வேத சப்தம் கேட்கிறதோ, எந்த இடத்துல இந்த பாராயணம் நடக்கிறதோ, நம்ம அந்த இடத்துல முடிஞ்ச வரைக்கும் இந்த வேத சிரவணத்தை எவ்வளோ கேட்கிறோமோ இந்த வேத சப்தம் கேட்க கேட்க பகவானை அடையறதுக்கு சுலபமான ஒரு வழி நம்ம முன்னோர்கள் நமக்காகவே மகரிஷிகளாக இருக்கக்கூடியவா அவளுடைய தபசக்தினால இந்த வேத மந்திரத்தை நமக்காகவே கொடுத்துருக்கா. சில பேர் என்கிட்ட கேட்குறா, நீங்க பாராயணம் பண்றது எங்களுக்கு அர்த்தமே தெரியாது, அர்த்தம் தெரியாம நாங்க இந்த சிரவணம் பண்றதுனால எங்களுக்கு புண்ணியம் உண்டா? வேத சப்தம் காதால கேட்டாலே சமஸ்த பாபங்களும் போகிறது. அர்த்தம் தெரிஞ்சின்றுதான் கேட்டாதான் அவளுக்கு பாபம் போகும், அவளுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு எந்த புஸ்தகத்திலையும் இல்லை. வேத பாராயணம் பண்றவா அர்த்தம் தெரிஞ்சுன்னு சொன்னால் அதுக்கு விசேஷமான பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கா. சிரவணம் பண்றவாளுக்கு தான் பண்றவாளை விட புண்ணியம் ஜாஸ்தி. அப்ப இந்த பகவத் சந்நிதியில வந்து இந்த வேத சிரவணத்தை கேட்கறதுனால நம்மளுடைய ஜென்மாந்தரங்கள்ல பண்ணின பாபங்களும் போறது. இப்ப ஆத்துல உட்காந்து இந்த மாதிரி ஒரு மணி நேரம் வேற எந்த சிந்தனையும் இல்லாம நம்மளால இருக்க முடியுமான்னா முடியாது. ஒரு எஸ்கலேட்டர்ல உட்காந்து நின்னா போறோம், அது என்ன பண்ணும், ஒரு படிக்கட்டுல நீங்க காலை வச்சுட்டா அது மேல இழுத்துன்னு போயிடும். அந்த மாதிரி ஒரு சுலபமான ஒரு வழி இந்த வேத சிரவணத்தை பண்ணி தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்துல விதிச்சிருக்கா. நம்ம எந்த காரியம் பண்றதா இருந்தாலும் சங்கல்பம் பண்ணிப்போம், அந்த சங்கல்பத்துல என்ன சொல்லுவோம், தர்ம அர்த்த காம மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தர்த்தம் அப்படின்னு சொல்லிப்போம். இது எதுக்காக சொல்றது, தர்மமான முறையில நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும், அப்படி இருந்தாதான் நம்மளுடைய சந்ததிகள் க்ஷேமமாக இருக்கும். தர்மத்தை வச்சு அர்த்தம்,
அர்த்தம் வெறும் பணம் காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்ல, மனுஷனுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அர்த்தம்தான். அது சரியானபடி இருந்து காமம், இந்த இடத்துல காமங்கிற சப்தத்துக்கு சாஸ்திர விஹிதமான விஷயங்கள், சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கு, சந்தியாவந்தன சமயத்தில் தூங்காத, சாயங்காலம் அஸ்தமனத்துக்கு அப்புறம் தூங்காம அந்த சமயத்தில் விளக்கேற்றி சந்தியாவந்தனம் பண்ணி காயத்ரி ஜபம் பண்ணி பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்துக்கு போய் சாமி தரிசனம் பண்ணி வேத சிரவணம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தா இதை அவசியம் பண்ணணும். இதை பண்ணினா விசேஷமான பலன் கிடைக்கும். சரி, நான் போய் வேத சிரவணம் பண்ணல, நான் தூங்காம இருக்கேன், ஆற்றுல இருக்கேன் அப்படின்னா அது தப்பு கிடையாது. தூங்காம இருந்துட்டாலே போறோம். சாஸ்திரம் என்ன சொல்றது, பண்ணக்கூடாத விஷயத்தை பண்ணினா அதுக்கு பாபம் உண்டு. விசேஷமான விஷயங்களை சொன்னதை நீ விடாம பண்ணின்னு வந்தா அதுக்கு உள்ள பலன்களும் உண்டு. ரொம்ப கவனிச்சு பார்த்தா பண்ணக்கூடாத விஷயத்தை பண்றதுக்கு தான் நம்மளுடைய தபசக்தி ஜாஸ்தியா தேவைப்படுறது. எது பண்ணணுமோ அதை பண்றது சுலபமா பண்ணிடலாம். எஸ்கலேட்டர்ல போய் நின்னா எப்படி அதை அழிச்சின்னு போயிடுமோ அந்த மாதிரி கோவில்ல வந்து தரிசனம் பண்ணி இங்க உட்கார்ந்துட்டா மனசு வேற எந்த சிந்தனையும் போறதில்லை. வேற எங்கேயாவது இருந்தா நம்ம சும்மா இருந்தாலும் யாரா ஒருத்தர் வந்து நமக்கு பேச்சு கொடுத்து தேவையில்லாத விஷயத்த அவளை பத்தி ஏதோ ஒரு தோஷம் சொல்றது, இப்படி ஏதோ ஒரு பேச்சு வம்பு வந்துடும். நான் சும்மா தான் இருந்தேன் சார், அவளா வந்து ஏதோ வம்பு பண்ணிட்டு தேவையில்லாம பிரச்சனைகளை மாட்டி விட்டுட்டா அப்படின்பா. இப்ப தேவையில்லாத விஷயத்துல போய் மாட்டிக்காம இருந்தாலே 50% இவன் பாபத்திலிருந்து தப்பிச்சென்றுவான். அப்ப கர்மாவை நல்ல விதமா கர்மாக்களை பண்ணி இந்த ஜென்மால இவன் பகவானை அடையறதுக்கு நம்ம மகரிஷிகள் கண்டுபிடிச்ச வழியில இந்த ஒரு மண்டலம் கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சு மார்கழி மாதம் 15 வரைக்கும் நித்தம் இந்த வேத பாராயணம் இங்க நடக்கிறது. தர்மம் பண்றது அப்படின்னா செலவு பண்ணாதான், பணம் காசு செலவு பண்ணாதான் தர்மம்னு அர்த்தம் கிடையாது. இந்த வேத பாராயண சிரவணமே பெரிய தர்மம். தர்மோ விஸ்வஸ்ய ஜகத பிரதிஷ்டா. வேதம் என்ன சொல்றது, உபனிஷத்து என்ன சொல்றது அப்படின்னா தர்மம் தான் இந்த லோகத்தை காப்பாத்துறது, தர்மத்தினாலதான் இந்த அத்தனை ஜனங்களும் பிரதி ஒரு தினமும் சூரியோதயம் ஆனதிலிருந்து 10 மணியோ 12 மணியோ 2 மணியோ அவன் நல்லவனோ கெட்டவனோ பட்னியா இருக்கிறது இல்லை, சாப்பாடு கிடைக்கிறது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல தர்மம் நடக்கிறது. நித்தியம் பரமேஸ்வரனுக்கு பூஜை நடக்கிறது. கலியுகத்துல இதெல்லாம் ரொம்ப கம்மியாயிட்டே வருது. பல கோவில்ல கிராமத்தெல்லாம் போய் பார்த்தா விளக்கேற்றது கூட அங்க யாரும் இல்லை. அந்த மாதிரி எல்லாம் இப்ப பாக்குறோம். இதெல்லாம் வந்து இந்த கார்த்திகை மாசத்துல எங்க பார்த்தாலும் விளக்கேற்றி வைக்கணும், நித்தியமே விளக்கேற்றணும். நித்தியம் ஒரு ஒரு ஆற்றுல 2 விளக்கேற்றா பூஜை ரூம்லன்னா கார்த்திகை மாசத்துல இன்னும் 2 எக்ஸ்ட்ராவா ஏற்றுவான், வாசல்ல வேற ஏற்றி கொண்டு வந்து வைப்பான். எதனால அப்படின்னா இந்த சமயத்துல நமக்கு நெகட்டிவா இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மள ஜாஸ்தியா தாக்கும். அதனால என்ன பண்ணிட்டா அந்த நெகட்டிவ் நம்ம கிட்ட வராம இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், இருட்டா இருக்கிற இடத்துல விளக்கேற்றி வச்சு ஆற்றுல என்ன முடியுமோ, யாருக்கு சஹஸ்ரநாமம் என்ன தெரியுமோ, என்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ அதை சொல்றது. அதை சீக்கிரம் எல்லாரும் என்ன நினைக்கிறா, இருட்டின் அப்புறம் தான் விளக்கேற்றணும்னு நினைக்கிறேன். அஸ்தமனம் ஒரு ஒரு சமயத்துல ஒரு ஒரு மாதிரி ஆகிறது.
இப்பெல்லாம் பார்த்தா 5:30 அஸ்தமனம் ஆயிடும். அப்ப என்ன பண்ணணும், முன்னாடியே விளக்கேற்றணும். 6 மணிக்குதான் விளக்கேற்றுறது நித்தியம், இப்ப என்ன அவசரம் அப்படின்பா. அந்த இருட்டு வர்றதுக்கு முன்னாடியே இந்த விளக்கை ஏற்றிடணும். அப்படி ஏற்றி பகவத் சந்நிதியில அவாவாளுக்கு என்ன தெரியுமோ அதை பாராயணம் பண்ணணும், நாம ஜபம் பண்ணணும். விசேஷமான முறையில் இந்த மாதிரி கணபாராயணமா இங்க நடக்கிறதா, ஒரு 10 நிமிஷமாவது வந்து இந்த வேத சிரவணத்தை பண்ணணும். இந்த கணபாராயணம் அப்படிங்கிறது 10 வருஷம் 12 வருஷ காலம் பாடசாலையில வாத்தியார் கிட்ட இருந்து அம்மா அப்பாவை விட்டுட்டு படிச்சாதான் இந்த கணம் சொல்ல முடியும். சம்மிதையா பாராயணம் பண்ணினா ஒரு தடவை பண்ணா ஒரு தடவை பண்ண பலன் கிடைக்கிறது, பதமா பாராயணம் பண்ணும் போது 2 பலன் கிடைக்கிறது. பதேது திரிகுணம், அதுவே கிரமமாக பண்ணினா 4 மடங்கு பலன் கிடைக்கிறது. ஜடாயாந்து சஹசிரகம், ஜடா பாராயணமா பண்ணினா 1000 மடங்கு பலன் கிடைக்கிறது. கணபாராயணமா பண்ணினால் அனந்தமான பலன். அவ வந்து நம்பர் சொல்லவே இல்லை, இதுக்கு எவ்வளோ நம்பர் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியாது. அனந்தம் அப்படின்னு சொன்னா கவுண்ட்லெஸ் அர்த்தம். அப்பேற்பட்ட ஒரு பாராயணம் இங்க சாமி சந்நிதியில நடக்கும்பொழுது ரொம்ப துர்லபம். 1 நிமிஷம் கவனம் இங்க இல்லை அப்படின்னா தப்பு வந்துடும். அவ்வளோ கடினமான இந்த கணபாராயணத்தை நித்தம் 1 மண்டலம் 6 மணியிலிருந்து 7 மணி வரை 1 மண்டலம் இங்க நடக்க போறது. முடிஞ்ச வரைக்கும் நித்தியமே எல்லாரும் வந்து இந்த வேத பாராயணம் சிரவணம் பண்ணி ஸ்ரேயஸ் அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா.